Hi, hello friends, welcome back to my Tamil information YouTube channel. நீங்க YouTube channel என்ன பார்க்க போறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்க மொபைல்ல பார்த்தனா எப்படி தனித்தனியா ஒரு நபருக்கு பார்த்தனா ஃபோன் பண்ணாங்க. தனித்தனியா ஒரு நபர் ஃபோன் பண்ணாங்க. அவங்களுக்கு பார்த்தனா தனித்தனியா ஒரு ரிங்டோன் எப்படி செட் பண்றது அப்படினு ஒரு நபர் கேட்டிருந்தாரு. அது எப்படி தனித்தனியா ஒரு நபருக்கு மட்டும் தனித்தனியா ஒரு ரிங்டோன் எப்படி செட் பண்றது அப்படின்றத பார்த்தலாம் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்து நம்ம சேனல் நீங்க புதுசா இருந்தீங்க அப்படினா இந்த வீடியோ கீழ பார்த்தா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தா கூட இருக்க பெல் சிம்பிள் ஆல் அப்படினு செட் பண்ணிட்டீங்க அப்படினா நம்ம போற வீடியோஸ் அடுத்த நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஓகேங்களா? எப்படி பார்த்தா தனித்தனியாக ஒரு நபருக்கு பார்த்தா தனித்தனியாக ஒரு ரிங்டோன் எப்படி செட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? உங்கள் மொபைலில் பார்த்தா கான்டாக்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? அந்த கான்டாக்ட் அப்படின்ற ஆப்ஷன் உள்ளே வந்துங்க. அப்படின்ற ஆப்ஷன் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் அப்படின்னு கிளிக் பண்ணி அந்த உள்ள வந்துடும். எங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கு பார்த்தோன்னா நீங்கள் அதாவது தனியாக பாட்டு செட் பண்ண வரலாம். தனித்தனியாக போய் தான் தனித்தனி கான்டாக்ட் உள்ள போய் பார்த்து தான் நீங்கள் பாட்டு பார்த்தா சேஞ்ச் அதாவது ரிங்டோன் அப்போ தான் செட் பண்ண முடியும். அது எப்படி சொல்லி கொடுத்துரு எப்படி ஸ்கிப் பண்ண பாருங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் இப்போ பார்த்தோன்னா எங்கள் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா சாங் வைக்கிறேன். எங்கள் அம்மா சொல்லியிருக்கேன். ஜஸ்ட் மாதிரி கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ தான் எங்கள் அம்மா நம்பர் இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்டோன் செட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? கான்டாக்ட் ரிங்டோன் இருக்கும். ஜஸ்ட் அது மாதிரி செலக்ட் பண்ணிங்க. அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஜஸ்ட் ஆன் திஸ் டிவைஸ் உங்களுக்கு அது மாதிரி செலக்ட் பண்ணிங்க. இப்போ உங்கள் மொபைல் இருக்க எல்லா சாங்கும் பார்த்தோன்னா இதில் வரும். நீங்கள் என்ன சாங் செட் பண்ண போகிறீங்க அவ்வளோ அந்த சாங்கை பார்த்தோன்னா ஜஸ்ட் செலக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு பார்த்தோன்னா செலக்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு பேக் வந்துங்க. சவுண்ட் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வந்து சாங் நான் வச்சுட்டு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு பேக் வந்துக்கிறேன். பேக் வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை பார்த்தா செட் ஆகிடும். ஓகே 11547 சொல்லிட்டு பார்த்தா செட் ஆகிடுச்சு பாட்டு. இப்போ நம்ம பார்த்தா எனக்கு ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு மட்டும் பார்த்தா தனியாக பார்த்தா ஒரு ரிங்டோன் கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதே மாதிரி உங்களுக்கு யாராக வேணுமோ அவங்க மேலே ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி இந்த மாதிரி கிளிக் பண்ணி அவங்களுக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி கிளிக் பண்ணி பார்த்தா செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜஸ்ட்டு பார்த்தோன்னா வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்படியே பார்த்தா வச்சுக்க முடியும். ஜஸ்ட் இது மாதிரி கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பியும் இந்த கேஸ் ஸ்க்ரோல் பண்ணிட்டு கான்டாக்ட் இருக்கும். ஜஸ்ட் அது செலக்ட் பண்ண போகிறீங்க. செலக்ட் பண்ணிட்டு பார்த்தா ஆன் டிவைஸ் கொடுக்க போகிறீங்க. என்ன சாங் வேணுமோ அந்த சாங் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு பார்த்தா கிளிக் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு பேக் வந்தீங்க அப்படின்னா அந்த பாட்டு பார்த்தா செட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் பார்த்தோன்னா உங்கள் தனித்தனி நபர் பார்த்தா தனித்தனியாக ஒரு தான் செட் பண்ணிக்க முடியும். ஓகே, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா இந்த யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துட்டு ஆள் போட்டுருங்க. இதுதான் நியூ பெஸ்ட்டான வீடியோ பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.